பார்த்தீங்கன்னா நான் இதில் ஸ்க்ரீனில் வந்ததில்ல. எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் முக்கியமாக ஸ்க்ரீனில் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, இதுவரை நம்ம சேனலில் பெருசாக சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை. அதுக்கு முக்கியமான ரீசன் நான் தான். ஏன்னா இதுவரை என்னால் ஒரு வீடியோஸ் கண்டினியூஸாக போட முடியல. ஏன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ப்ராப்பரான ஸ்பெசிஃபிகேஷன் ஒரு பிசி இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ தான் ஒரு பிசி பில்ட் பண்ணிக்கிறேன். பில்ட் வீடியோ நான் போட போகிறதில்ல. ஏன்னா வந்துட்டு ரொம்ப டைமும் ஆகும், டைம் கன்சியூமிங். அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் ஏற்கனவே இருக்குது. அதனால நான் போடல. இப்போ நான் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் யூஸ் பண்ணியிருக்கேன் அதோட ப்ளஸ் அண்ட் மைனஸ், அதுக்கப்புறம் இந்த பிசி இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேமிங், 3D அனிமேஷன், விஎஃப்எக்ஸ், ஸ்ட்ரீமிங் எல்லாமே பண்ணிக்கலாம். இன்னொரு சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேமிங் அண்ட் லைவ் ஸ்ட்ரீமிங் தான். பட்டாசாக இருக்க போகுது. அதுக்கான லிங்க் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சேனலை இப்போவா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இதுக்கு மேலே போகிற பட்டாசான விஎஃப்எக்ஸ் அண்ட் 3D அனிமேஷன் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி விஎஃப்எக்ஸ் வேணும், 3D அனிமேஷன் இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா உங்களோட ஐடியாஸ் வந்துட்டு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதையும் பண்ணி நான் அதில் வீடியோஸ் போடுறேன். டுட்டோரியல்ஸ் யாருக்கோ தேவைப்படுதுன்னா அதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதையும் கண்டிப்பாக போடுறேன் வீடியோஸில். அப்புறம் ஒன்றும் இல்லை, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்து பிசி பில்டு பண்ணியாச்சு. அது என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது எல்லாமே பார்த்துட்டு டப்புன்னு தரலாம். ஓகே, பாய். இப்போ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ஒரு கேமிங் மதர் போர்டு. சரிங்களா? இது வந்து டஃப் B450+ கேமிங் மதர் போர்டு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது ஏஎம்டி மட்டுமே போடக்கூடிய வந்துட்டு ஒரு மதர் போர்டு. ஏஎம்டி சிப்செட் மட்டும் தான் உங்களால் அதை போட முடியும். இன்டெல் யூஸ் ஆகாது இதில். இது ஒரு ப்ரைஸிங் வந்துட்டு 1300 வந்துச்சு லாஸ்ட்டாக. இப்போ எவ்வளோன்னு தெரில. அமேசானில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓப்பன் பண்ணுவோம், என்ன தான் இருக்குதுன்னு பார்ப்போம். நல்லா தான் பேக்கெல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதை வந்துட்டு ஹேண்டில் பண்ணும்போது என்றைக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பிடிச்சிக்கோங்க. என்றைக்குமே இந்த இது சாக்கெட்ஸ் எதுவுமே டச் பண்ணாதீங்க. கீழே வந்துட்டு ஏதாவது ஒரு மேட் மேலே நின்றுருந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு அயன் சர்ஃபேஸில் கை வச்சுக்கோங்க. ஏன்னா ESD ஆக வாய்ப்பு இருக்குது. அது வந்துட்டு உங்களோட பார்ட்ஸை டேமேஜ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் இது மேலே வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்துட்டு PCI ஸ்லாட்டு 2 ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஒன்று நீங்கள் வைஃபை கார்டு டூனையும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்துட்டு இது AMD ஸ்லாட்டு, AMD சிப்செட் ஸ்லாட்டு. உங்களுக்கு இது 64 GB வரை எக்ஸ்பேண்ட் ஆகக்கூட டியூவல் சேனல் மெமரி. இதில் வந்துட்டு இன்பில்ட்டாகவே உங்களுக்கு ப்ரீ மவுண்டடு IO ஷீல்டு கொடுத்துட்டாங்க. நீங்கள் டேரெக்டாக இது போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இப்போ நம்ம வந்துட்டு பாக்ஸ்குள்ளே வந்துட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். பாக்ஸ்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு கேபிள்ஸ் கொடுத்துருக்கான். உங்களோட ஹார்ட் டிஸ்க் எல்லாத்துலேயுமே இந்த கேபிள்ஸ் வரும். அப்படி வராட்டி நீங்கள் இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது சேட்டா போர்ட்டுக்கான, அதாவது உங்களோட ஹார்ட் டிஸ்க்கு நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற HDD வருது. நீங்கள் வந்துட்டு இதில் M2 ஸ்லாட் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா SSDக்கு இதை நீங்கள் வந்துட்டு எடுக்கக்கூடாது, S1. ஸோ நீங்கள் வந்துட்டு சேட்டா 2லேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் வேணால் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிரைவர் CD கொடுத்துருக்கான். உங்கள்கிட்ட வந்துட்டு DVD டிரைவர்லாம் நீங்கள் வந்துட்டு எதுலேயுமே கேமிங் பிசியில் பில்ட் பண்ண போகிறது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேருந்தே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதோட அஃபிஷியல் சைட்லேயே இருக்குது. கலர் ஸ்டிக்கர் கொடுத்துருக்கான், ஜாலியாக ஒட்டி விளையாண்டுக்கலாம். அப்புறம் ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்கான் மதர் போர்டுக்கு, எந்தெந்த பார்ட்ஸ் எங்கே கனெக்ட் பண்ணுறதுன்னு நம்ம அப்புறம் படிச்சுக்குவோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு டஃப் கேமிங் மதர் போர்டு. இது வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு நல்ல ரிலேபிலிட்டி இருக்கும். அதான் சர்டிஃபிகேட் ஆஃப் ரிலேபிலிட்டி கொடுத்துருக்காங்க, மிலிட்ரி கிரேடோடுது. ஸோ அது நல்ல டியூரபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய மாய்ச்சர் ரெசிஸ்டன்ஸ், வைப்ரண்ட் டெஸ்ட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம வந்துட்டு பார்க்க போகிறது ப்ரொசஸர். AMD ப்ரொசஸர் நான் வந்துட்டு வாங்கியிருக்கேன். AMD Ryzen 5 ஓடுது, 3rd gen ப்ரொசஸர். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது மாடல் வந்துட்டு 6 core 12 thread இருக்குது. Ryzen 5 3600 சீரீஸ். இது 4.2 GHz வரை மேக்ஸ் பூஸ்ட் கிடைக்கும். பேஸ் பூஸ்ட் வந்து 3.6 GHz தான். நீங்கள் வந்துட்டு பயோஸில் போய்ட்டு நீங்கள் வந்துட்டு பூஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் இன்பில்ட்டாக ஒரு டிஃபால்ட் ஏர் கூலண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு இது யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு வாட்டர் கூலண்ட் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹை அண்ட் ப்ராசஸிங்க்கு இதுதான் Ryzen 5 ப்ராசஸர். கூட ஒரு கலர் ஸ்டிக்கர் கொடுத்துருக்கான் CPUவில் ஒட்டுறதுக்கு. இதில் மட்டும் கை வச்சிடாதீங்க. எடுக்கும் போது இப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். அது நான் வந்துட்டு இதே வீட்டில் நான் கன்டினியூஸாக சொல்கிறேன். இது வந்துட்டு ஒரு டிஃபால்ட்டான ஒரு கூலண்ட், ஏர் கூலண்ட். இதுவே போதுமானது நார்மல் ப்ராசஸிங்க்கு. வேணால் நீங்கள் வந்துட்டு வாட்டர் கூலண்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுக்கும் போது பார்த்து எடுங்க. ஏன்னா வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் கை வச்சிடாதீங்க. ஏன்னா இது வந்துட்டு தெர்மல் பேஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக ப்ரீ அப்ளை ஆகிருக்கு.
ஸோ வைக்கும் போது கூட வந்துட்டு இதுக்குள்ளேயே பாருங்கள், இதில் வந்துட்டு ஒரு கேசிங் இருக்கும், அதில் டேரெக்டாக ப்ளேஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு கிராஃபிக் கார்டு. முக்கியமாக நீங்கள் ஒரு கேமிங் பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை 3D அனிமேஷன் விஎஃப்எக்ஸ் எது பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு ஒரு கிராஃபிக் கார்டு முக்கியமாக தேவை. இதை நான் Inno3Dலேருந்து எடுத்திருக்கேன். இதோட ப்ரைஸிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 35,000 வருது. நீங்கள் MD கம்ப்யூட்டர்ஸில் வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு 25,000க்கு உங்களுக்கு கிடைக்கும். 3 இயர்ஸ் வாரண்டியோட தராங்க. GeForce RTX ஓடுது 2060 வெர்ஷனு. இல்லை ரியல் டைம் ரே ட்ரேசிங் இருக்குது. உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது நான் 6GB ஓடுது நான் வந்துட்டு வாங்கியிருக்கேன். 192 பிட் இருக்குது, 6th ஜென்ரேஷன் கிராஃபிக்ஸு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரியல் டைம் ரே ட்ரேசிங் இருக்குன்னா நீங்கள் RTX ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ரியாலிட்டியாக இருக்கும் எல்லாமே. நீங்கள் வந்துட்டு 3D அனிமேஷன் விஎஃப்எக்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இது நீங்கள் எடுக்கலாம். வேறு லெவலில் உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் தரும். இப்போ உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக சீல் பண்ணியிருக்காங்க கிராஃபிக் கார்டை. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு RTX கிராஃபிக்ஸ். நல்லா தான் பேக் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே, அவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியல. இதில் வந்து சிலிக்கான் இது வேறு செல் வேறு கொடுத்துருக்காங்க, மாய்ச்சர் ஏறிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ எதாவது சொல்கிறேன், ஸ்டீல் பார்ட்ஸ் வந்து டேரெக்டாக தொட்டுறாதீங்க. நீங்கள் அதில் ஹேண்டில் பண்ணும்போது டேரெக்டாகவே பிளாஸ்டிக் பார்ட்ஸில் கை வச்சு அதை எடுக்க பாருங்கள். இல்லாட்டி வேறு ஒரு ஸ்டீல் பார்ட்ஸ் மேலே காலை வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் இதை எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ESD ஆகாது, எதுவுமே உங்களுக்கு டேமேஜும் ஆகாது. இதில் வந்துட்டு ட்வின் ஃபேன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து சிலிக்கா ஜெல்லு. உங்களுக்கு வந்துட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா பைப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஃபேன் பேஸ்க்கு. ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு ஏர் ஃப்ளோ வந்துட்டு சூப்பராக இருக்கும். இது மெயின் பர்பஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு கேமிங் 3D அனிமேஷன் விஎஃப்எக்ஸ் தான். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிசி பில்டு வந்துட்டு பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது நான் யூஸ் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்க்குமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், மறக்காமல் நீங்கள் வந்துட்டு போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் யாராவது பிசி பில்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா நான் வந்துட்டு உங்கள்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, நீங்களே ஒரு பிசியை பில்ட் பண்ணுங்கள். அவங்க கம்மி பட்ஜெட்டோ அதிக பட்ஜெட்டோ நெட்டில் டுட்டோரியல்ஸ் பாருங்கள், ரெஃபரன்ஸ் பாருங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு இந்த ப்ரொசஸர் வந்துட்டு இந்த போர்டை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுமா, ஒரு சில போர்டு தான் வந்துட்டு உங்களுக்கு ஏஎம்டி ப்ரொசஸர் சப்போர்ட் பண்ணும். அப்படியேனாலும் அது 3rd ஜென்ரேஷனுக்கு ரெடியாக இருக்கா, அதெல்லாம் நீங்களே தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ப்ரொசஸர் வாங்கி மாட்டினதுக்கப்புறம் அந்த ஏஎம்டி ப்ரொசஸருக்கு அந்த ரேம் சப்போர்ட் ஆகுமா, அந்த நீங்கள் போடுற கிராஃபிக்ஸ் சப்போர்ட் ஆகுமா, அந்த எடிஷனுக்கு அது அப்டேட் ஆகிருக்கா, எல்லாமே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நீங்களே உட்காந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒன்று நீங்களே பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஓகே இதனால தான் அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அது வேறு லெவல் மூமெண்ட்டுங்க, சத்தியமாக சொல்கிறேன். இப்படி ஒரு ஃபீல் வந்துட்டு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்களே வந்துட்டு ஃப்ரம் த ஸ்க்ராட்ச் ஒவ்வொரு பொருளாக பார்த்து வாங்கி ஒரு பிசியை நீங்களே உட்காந்து பில்ட் பண்ணி நீங்களே அதை ஓப்பன் பண்ணுறப்போ ஒரு ஃபீல் கொடுக்கும் பாருங்கள், வேறு லெவல் ஃபீலு, செம்ம எமோஷ்னலான மொமெண்ட் அது. ஏன்னா எனக்கும் அது வந்துட்டு இப்படி அப்படி தான் இருக்குது. எனக்கே வந்துட்டு அது ரொம்பவே எமோஷ்னலான மொமெண்ட்டு. எனக்குன்னு ஒரு பிசி நானே உட்காந்து கஷ்டப்பட்டு பில்ட் பண்ணி அது ஒர்க் ஆகுது பயங்கரமாக அப்படின்ற போது அது வந்துட்டு வேறு லெவல் மூமெண்ட்டு. நான் அதுதான் உங்கள் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்களே உட்காந்து ஒரு பிசி பில்ட் பண்ணுங்கள். மெயின் விஷயம் கேபிள் மேனேஜ்மெண்ட். கேபிள் எப்போவுமே வந்துட்டு பேக் சைட்லேருந்து கொண்டு வந்து எங்கெங்கே கேபிள் தேவையோ அதை மட்டும் வைங்க. ஏன்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பிசுறு தட்டிட்டு ஒரு கேபிள் நீங்கள் வந்துட்டு டைப் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அது ஃபேனில் கீழே பட்டு டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கங்க. ஸோ ஓகே, இப்போ பிசி பில்டு பற்றி அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வருது, பார்த்துக்கலாம். பாய். ஓகே கைஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பிசியை பில்ட் பண்ணியாச்சு. இப்போ பில்ட் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் வந்துட்டு உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன் வீடியோ இருட்டாக இருக்குன்னா இருட்டில் பார்த்தா தான் அது பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு வீடியோ லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் வீடியோவுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இருட்டிலே வந்துட்டு இதை ஆன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பார்த்தீங்களா, சூப்பரில் வாவில் பயங்கரமாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் நான் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன், அதோட ப்ளஸ் மைனஸ் எல்லாமே நான் வந்துட்டு சொல்லுவேன். இப்போ நான் வந்துட்டு கூலர் மாஸ்டரோட கேபினெட் நான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு கேமிங் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கூலர் மாஸ்டர் கேபினெட் நீங்கள் எடுத்துருங்க. ஏன்னா அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக 4 ஃபேன் வருது. அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு ஹீட்டை வந்துட்டு வெளியே எடுக்கிறதுக்கு. நான் வந்துட்டு டிஃபால்ட்டான ஏர் கூலண்ட் தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்துட்டு வாட்டர் கூலண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் பட்ஜெட் பொறுத்து.
நான் வந்துட்டு ஆர்டிஎக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நான் முன்னாடியே சொன்னேன் ஆர்டிஎக்ஸ் 2060 அதை நான் எடுத்திருக்கேன் கிராஃபிக்ஸு. இப்போ நீங்கள் வந்துட்டு ஓகே நான் வந்துட்டு கேமிங் மட்டும் தான் நான் பண்ண போகிறேன், பிஎஃப்எக்ஸ் 3D அனிமேஷன்லாம் எதுவுமே நான் பண்ண போகிறதில்ல அப்படின்னு நீங்கள் வந்துட்டு நினச்சிங்க அப்படின்னா இங்கே தாராளமாக வந்துட்டு 1660 எடுக்கலாம். ஏன்னா 1660 வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு மோர் தேன் இனாஃப். இப்போ இருக்க கேம்ஸும் சரி, இனிமேல் ஃப்யூச்சரில் வரப்போகிற கேம்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு அது மோர் தேன் இனாஃப். சரிங்களா? அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட இன்னொரு மானிட்டர் இருக்குது. அந்த மானிட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏசரோடது எடுத்திருக்கேன், நைட்ரோ எடிஷன். அது வந்துட்டு உங்களுக்கு 144 ஹெர்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். 1 ms வந்துட்டு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் டைமும் வந்துட்டு அதில் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல கலர் காம்பினேஷன் இருக்கும். ஏன்னா அது ஐபிஎஸ் டிஸ்பிளே இருக்கனால கேமர்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக எடுத்துனா ஒரு பட்ஜெட் மானிட்டர் தான். ரொம்ப ஹை அண்ட் மானிட்டரும் கிடையாது, 24 inch மானிட்டர். சரிங்களா? அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எஸ்எஸ்டி எடுத்திருக்கேன். 240 GB எஸ்எஸ்டி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் மட்டும் தான் எஸ்எஸ்டி வைக்க போகிறேன். இல்லை உங்களோட பட்ஜெட் நிறையா இருக்குது, நான் வந்துட்டு எனக்கு ஒரு ஹை அண்ட் பிசி பில்ட் பண்ணணும்னா நீங்கள் ஹெச்டிடி இல்லாமல் டேரெக்டாக எஸ்எஸ்டியே வந்துட்டு 1 TB 2 TB அந்த மாதிரி வாங்கி போட்டுக்கோங்க. நான் அதில் 2 TB ஹெச்டிடி வச்சுருக்கேன் என்னோடய பேக்கப் ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறதுக்காக. ஸோ வந்துட்டு 2 TB யாருக்கும் அவ்வளோ நெசசரி இல்லை. ஏன்னா நான் 3D அனிமேஷன் விஎஃப்எக்ஸ் சேர்ந்து பண்ணுறதுனால நிறைய ஃபைல்ஸ் நான் சேவ் பண்ண வேண்டியது இருக்கும், அசெட்ஸ் 3D மாடல்ஸ்லாம். அதனால் அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இது எஸ்எஸ்டி வந்துட்டு நான் வெஸ்டர்ன் டிஜிட்டல் அதுலேருந்து நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஹெச்டிடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீகேட்டோடது எடுத்திருக்கேன். சரிங்களா? 2 TB. இப்போ வந்து அந்த ஆர்ஜிபி மவுஸ் அண்ட் கீபோர்ட் பார்த்துக்கோங்க. ஆர்ஜிபி மவுஸ் அண்ட் கீபோர்ட் இது வந்துட்டு எனக்கு வேர்ல்ட் ஆஃப் வார்ஷிப், அதாவது ஆண்ட் ஈஸ்போர்ட் கம்பெனிலேருந்து எனக்கு கிடச்சிது. ரொம்பவே நல்லா இருக்குது. அதில் வந்துட்டு 3 கலர் வேரியண்ட் இருக்குது. இது 1, 2 and 3. இப்போ இதில் 3 கலர் வேரியண்ட் இருக்குது. நான் அவ்வளோவா வந்துட்டு இந்த ஆர்ஜிபி அதுலலாம் நான் அவ்வளோ கிரேஸ் கிடையாது. எனக்கு நைட் டைமில் லைட் இல்லாமல் எனக்கு யூஸ் பண்ண பிடிக்கும் கம்ப்யூட்டர். ஸோ வந்துட்டு எனக்கு பேக் லைட் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. அதனால் நான் வந்துட்டு இதை எடுத்தேன். ரொம்பவே நல்லாயிருக்கு, யூஸ் பண்ண சூப்பராக இருக்குது. பட்டன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. சூப்பரான ஒரு கேமிங் நீங்கள் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு 1 lakh பில்ட் தான். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஹெட்ஃபோன் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கிறனால கரெக்டாக நீங்கள் இந்த சிபி கேபினெட் மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 lakh பிலோவான பில்டு தான் இது. நீங்கள் 50K பில்ட் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 50K தான் உங்கள் பட்ஜெட்னா நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது 1660 எடுக்கணும் அப்படின்றது தான். நான் 1660 வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மட்டும் இல்லை, இனிமேல் ஃப்யூச்சரில் வர எல்லா கேம்ஸுமே சப்போர்ட் ஆகும். அதுவும் இல்லாமல் அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும் உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ். சரிங்களா? நான் HDMI கனெக்ட் பண்ணியிருக்கேன் இது டேரெக்டாக. ஏன்னா இந்த மானிட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே போர்ட்டோட வர்றதில்லை, ஏசர் நைட்ரோ இது. ஸோ நீங்கள் HDMI கனெக்ட் பண்ணிக்கலாம். HDMIலேயும் உங்களுக்கு வந்து நல்ல FPS கிடைக்கிது. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? இப்போ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் XPG ரேம் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். 16 GB ரேம், 3000 GHz இருக்கிற ஒரு ரேம். சரிங்களா? இப்போ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு ஒரு மதர் போர்டு வந்துட்டு இருக்குது. அது வந்துட்டு ஆசூஸ் டஃப் மதர் போர்டு. ரெண்டுலேயுமே வந்துட்டு ஆரா சிங்க் இருக்கனால மதர் போர்டையும் நான் வந்துட்டு ரேமையும் நான் வந்துட்டு மர்ஜ் பண்ணி வச்சுருக்கேன். கலர் வேரியேஷன்ஸ் அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டு இருக்க மாதிரி அது வந்துட்டு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது ஆரா சிங்க் அப்படின்னு, அதை வச்சு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு அதை நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கான லிங்க்குமே நான் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ நீங்கள் தாராளமாக வந்துட்டு போய் பார்த்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனல் கூட வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், கேமிங் சேனல். ஸோ அதில் வந்துட்டு அதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வரும். இந்த சேனலில் வந்துட்டு நான் விஎஃப்எக்ஸ் போட போகிறேன், அதேமாதிரி இன்னொரு சேனலில் நான் வந்துட்டு கேமிங் போட போகிறேன். ரெண்டுலேயுமே இதே வீடியோ நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். லிங்க் நான் ரெண்டுலேயுமே கொடுக்குறேன். என்னென்ன பார்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். ஒரு சில விஷயம் நான் வந்துட்டு லைட் போட்டு தான் சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, கூல். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்துட்டு ஒரு மேலே ஒரு வெப்கேம் வச்சுருக்கேன். வெப்கேம் வந்துட்டு நான் இதுக்கு யூடியூப் ஸ்ட்ரீமிங் எல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நார்மல் வெப்கேம் போதுன்னா ஓகே, இல்லை உங்களுக்கு நல்ல ஹை டெஃபினிஷனில் வந்துட்டு ஒரு வெப்கேம் வேணுன்னா இது நீங்கள் எடுக்கலாம். லாகிடெக்கோட ஒரு வெப்கேம்
1100 போல் வந்துச்சு அது ஆஃப்லைனில். ஆன்லைனில் என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரில, ஏன்னா நான் அது ஆஃப்லைனில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஆன்லைனில் இருந்துச்சுன்னா அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ஃபோன் இருக்குது. நீங்கள் ஒரு கேமராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஹெட்ஃபோன் வாங்கி தான் ஆகணும். ஸோ இந்த ஹெட்ஃபோன் நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது. பேஸ் எல்லாம் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. காஸ்மிக் பைட்லேருந்து ஸ்பைடர் எடிஷன்து. ஸோ இந்த ஹெட்ஃபோன் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம், சூப்பராக இருக்குது. இதுக்கான லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய பேஜில் மட்டும் இல்லை, 2 சேனலுமே நான் பொதுவாக சொல்கிறேன். ஸோ அந்த சேனலில் வந்துட்டு உங்களுக்கு கேம்ஸ் வந்துட்டு ஆர்டிஎக்ஸில் கேம் விளையாண்டா எப்படி இருக்கும், இந்த கேம் வந்துட்டு விளையாண்டா ஹை எண்டில் வந்துட்டு எப்படி இருக்கும், அல்ட்ராலையும் லோ எண்ட்லேயும் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கேம் வேணுமோ அதை நான் கண்டிப்பாக கேம் ப்ளே போடுறேன். இல்லை வந்துட்டு உங்களுக்கு விஎஃப்எக்ஸில் வந்துட்டு எதாவது டவுட், அதில் வந்துட்டு உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுக்கணும், விஎஃப்எக்ஸில் வந்துட்டு இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணால் எப்படி இருக்கும், இல்லாட்டி உங்களோட ஐடியாஸ் வந்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அதையும் நான் வந்துட்டு ஒரு டுட்டோரியல் மாதிரி பண்ணி நான் கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கன்டினியூஸாக வரும். ஓகே, தேங்க்யூ, பாய். அடுத்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி விஎஃப்எக்ஸ் ஒன்றா விஎஃப்எக்ஸ் பண்ணி போடுவேன், இல்லாட்டி ஒரு நல்ல ஒரு கேம் ப்ளே போடுவேன். பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க 2 சேனலும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் நான் இதில் எந்த வீடியோ போடுறேன். பார்ப்போம். பாய், தேங்க்யூ.